எல்லாருக்கும் ஹாய், வெல்கம் டு அபீன் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லாங் கேப்க்கு அப்புறமா ஒரு ஹெல்த் ரிலேட்டடான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ சீசனல் கோல்டு காஃப் இதெல்லாம் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதிலிருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. இதுக்கு ரொம்ப சிம்பிளான பொருட்கள் இருந்தால் போதும். வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை, துளசி, இது 3 வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த கஷாயம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு 10-15 கற்பூரவள்ளி இலை, ஒரு 2 வெற்றிலை, ஒரு 20 போல் பச்சை துளசி இலை எடுத்திருக்கேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் இந்த இலைகள் எல்லாமே பிச்சு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து ஒரு 1.5 டம்ளராக வரணும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த இலை எல்லாமே அதோட லைட் க்ரீன் கலர்லேருந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அது வரை இதை கொதிச்சிடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வெது வெதுப்பான ஹீட்க்கு வர வர நம்ம அப்படியே இது விட்டுடலாம். இந்த இலைகள் எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் பவுடராகவே கிடைக்கிது. அந்த பவுடர்ஸ் வாங்கிட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இலை எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுவுமே குடிக்கிற சூட்டுக்கு நல்லா வெது வெதுப்பாக வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறப்பே நல்லா நமக்கு தெரியும் அந்த தண்ணி எந்த அளவுக்கு அந்த சாறு இறங்கி அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இது பியோர் கஷாயம். நம்ம சளிக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு கஷாயம். கண்டிப்பாக இது வீக்லி ட்வைஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா எந்த விதத்துலையுமே கோல்டு காஃப் இதெல்லாம் சஸ்டெயின் ஆகி இருக்காது. சீக்கிரமாக பறந்து போயிடும். இது அப்படியே ட்ரிங்க் பண்ணலாம். நம்ம குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஹனி, சுத்தமான தேன் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லா ஹனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வெது வெதுப்பான சூட்டில் நம்ம தொண்டையில் படும்படி நல்லா குடிக்கிறப்ப அந்த த்ரோட் ட்ரைனஸ்ஸு, காஃபு, கோல்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு செட்டில் ஆயிரும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாமே இந்த கஷாயம் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் டீ, காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருக்க டைமில் நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் அபீன் உலகம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃப்யூச்சரில் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.